இருக்கு. அன்பிளக்டு வெர்ஷன். சனாக்கு இதெல்லாம் தேவையா? இருக்கிற 2-3 படத்துக்கு மியூசிக் போட்டு கெரியரை தக்க வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாயாபன்கரோட இசையபன்கரோட ஃபேன்ஸ் கத்திட்டு இருக்கானுங்க. சனாவுக்கு சாயாபன்கரோட குரோத்தை பார்த்து ஜெலஸ் ஆன அவசியமே இல்லை. ஏன்னா சனா ஆல்ரெடி பீக்கு. இது எப்படி தெரியுமா இருக்கு? மணிரத்னத்தோட மோகன் ஜெயை கம்பேர் பண்ற மாதிரி. அண்ணனுக்கு அன்பிளக்டு வெர்ஷன்லாம் தேவையில்லை. அண்ணன் பறைய வச்சு ஹோல் மியூசிக் போடுவாரு. It's one of the most powerful instruments.